நான் வெட்டுறது எல்லாம் அப்படியே வீடியோ எடுங்க. புகை பின்னாடி வைக்காதீங்கன்னா எனக்கு சரியாக தெரியாது. நீங்கள் அங்கே நின்றுக்கிட்டால் தான் தெரியும். ஃபோன் எடுத்து நேரம் அங்கே போயிருங்க. இந்தாங்க எடுத்துகிட்டு வாலி இங்கே இருக்கட்டும். நான் சொல்கிற பேச்சு விடுங்க. கை வைக்க முடியல. வாலி கொடுக்கிட்டா ஏறி போகிறதுலாம் இருக்குங்க. கை உருங்க எந்த கூடு மத அந்தாண்டியா பெருசு அங்கே தானே மீன் பண்ணியிருக்க கொஞ்சம் வச்சிருக்கு. போட்டுச்சுடா அடிக்குதுலோ வா மாவட்ட தரமாக அடிக்குது. ஆ எடுக்கவே விட மாட்டேது.